ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ஜான்சி ஈஸி குக் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க, பனானா பணியாரம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பணியார ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோங்க. முட்டை பணியாரமும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை செக் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிற பணியாரம் பார்த்திங்கன்னா பனானாவை பேஸாக வச்சு இந்த பணியாரம் செஞ்சுருக்கோங்க. சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த ரெசிப்பியை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான இந்த பனானா பணியாரம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனானா அண்ட் இட்லி மாவை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தப்பெல்லாம் நீங்கள் பனானா எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பனானா எடுத்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இட்லி மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவாக இருக்கணும். காலையில் அரைச்சி ஈவினிங் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நைட் அரைச்சி அதை மார்னிங் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப புளிப்பான இட்லி மாவு எடுத்திங்கன்னா ரெசிபி கண்டிப்பாக நல்லா வராது. நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவை எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தை தோலை உரிச்சிட்டு நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துடலாம். 2 பனானாவையும் நான் நல்லா மேஷ் பண்ணிட்டேங்க. இது நம்ம இட்லி மாவு கூட ஆட் பண்ணிடலாம். 150 கிராம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் 1/2 கப் ஆட் பண்ணிக்கலாம். 1 பிஞ்ச் குக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இது சால்ட் தேவை கிடையாதுங்க. நம்ம ஆல்ரெடி இட்லி மாவில் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நமக்கு சால்ட்டு தேவையில்லை. குக்கிங் சோடா மட்டும் ஆட் பண்ணால் போதும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் 1 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் நான் சுகர் கூட சேர்த்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பணியாரம் நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வருங்க. இப்போ மாவு எடுக்கும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஒரு பவுலில் 4 ஸ்பூன் கீ, 4 ஸ்பூன் ஆயில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. கீ மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பணியாரம் கூட செய்யலாம், ஆனால் ரொம்ப திகட்டுற மாதிரி வந்துடும். அதனால் ஆயில் அண்ட் கீ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பணியாரம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டார்டிங்லேயே போடாமல் நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அது போட்டு மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பணியாரக்கல் வச்சுருக்கோங்க. பணியாரக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம அதில் ஆயில் அண்ட் கீ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். ஆயில் அண்ட் கீ நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டர் இருக்கு இல்லையா, பணியாரம் பேட்டர், அதை நம்ம ஊற்றிடலாம். எல்லா குழிகள்லேயும் நம்ம மாவு ஊற்றியாச்சுங்க. ஸ்டவ்வை ஆல்ரெடி நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தோம் இல்லையா. 3 to 4 மினிட்ஸ் ஒன் சைடு நல்லா வேகணுங்க. இப்போ பாருங்கள், ஒன் சைடு நல்லா வெந்திருக்கு, கீழே நல்லா வெந்து மேலே நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம லைட்டாக ஒரு ஸ்பூன் அல்லது ஃபோக் ஸ்பூன் வச்சு 1 by 1 திருப்பி விட்டுக்கலாம்.
எல்லா பணியாரத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம திருப்பி விட்டாச்சு. பாருங்கள், ஒரு பணியாரம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ இது மேலே ஆயில் அண்ட் கீ நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. 1 மினிட் நம்ம வச்சுருந்தோம், அதை சரி திருப்பி விட்டு இப்போ பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பணியாரம். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. டபுள் சைடும் நல்லா வெந்திருக்குங்க. பனானா பணியாரம் ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இன்றைக்கி பனானா பணியாரம் தாங்க செஞ்சுருக்கோம். பார்க்கும் போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நல்ல சாஃப்டாக அண்ட் ஃப்ளஃபியாக இந்த பனானா பணியாரம் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. கிட்ஸுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ரெசிபி சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்களும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.